ஜேர்னலிஸ்ட் நானும் இந்த புள்ள நான் வந்து ஜேர்னலிஸ்ட் கேர்னால எல்லாரும் ப்ராப்ளம் பிரச்சனை வந்து இங்கே கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நான் நோ ப்ராப்ளம், நீங்கள் எங்கே போகாதீங்க, மணிப்பூரில் போக முடியாது. இப்போ ட்ரெயின் இஸ் நாட் செட், we cannot go to Manipur, we can't go anywhere from தமிழ்நாடு. ஸோ நீங்கள் எங்கெங்கே இருக்காங்களா அந்த பிளேஸில் இருங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாருக்கிட்ட எப்படி சொன்னேன். ஆனால் தமிழ் பீப்புள் வந்து ஹெராஸ்மெண்ட் பண்ணிவிட்டு இல்லை நீங்கள் இங்கே ஸ்டே பண்ணக்கூடாது, இதுக்கு வெளியே பண்ணிட்டான், உங்களுக்காக தானே கொரோனா வைரஸ் வந்துச்சு, உங்களுக்காக தானே நம்ம ப்ராப்ளம் இருந்துச்சு, உங்களுக்காக தான் ஷட் டவுன் ஆயிடுச்சு, நீ போங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வந்துச்சு. இருந்து கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, எல்லாரும் தமிழ்நாடுக்குள்ளே இது ஸ்ப்ரெட் ஆகி இந்த மாதிரி வந்து டிஸ்கிரிமினேட்டிங் ரேசிசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த நியூஸ் சேனல் யூஸ் பண்ணிட்டு ஐ ஆம் பேக்கிங் டு இட்ஸ் அண்ட் எவ்ரி ஒன் ஆஃப் த பீப்புள் ஃப்ரம் northeastern people, from the people from the Tamil Nadu, to take care of each and every person from northeastern people, the people who are coming here, not to discriminate them or not to tell any racism about them. So please take care of each and everything, not to make any crisis among us. So please, I am begging each and every citizen here in Coimbatore and in Tamil Nadu to take care and not to discriminate us and not to make any crisis about racism. Since we are from Manipur, we are also having the right to stay here in Tamil Nadu. Since we are from Manipur, we are from